ஃப்ரிட்ஜ் வந்து நல்லா இருந்த ஃப்ரிட்ஜ் இப்போ ரிப்பேர் ஆயிடுச்சு. நல்லா தான் இருந்துச்சு, என்னன்னே தெரியல. நல்லா இப்போ வாங்கி 10-14 வருஷம் ஆக போகுது. ஆனால் ஒர்க்கே ஆகிட்டு தான் இருந்தது. திடீர்னு அப்படியே கூலிங் இல்லை, அப்படியே மோட்டர் ஏதோ போயிடுச்சு போல. மோட்டர் போயிடுச்சா என்ன தெரியல, கூலே இல்லை. அப்படியே ஒரு நாள் ஃபுல்லா கூலே இல்லை, பால்லாம் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சுத்தமா கூலே இல்லை. ஆனா இந்த அலாரம் எல்லாம் சூப்பரா அடிக்குது, நல்லா ஒர்க் ஆகுது. அந்த மோட்டர் சவுண்ட்லாம் வரல ஃப்ரிட்ஜில். அதனால இப்ப வந்து ஃப்ரிட்ஜ் வந்து வாங்கி எவ்வளவு வருஷம் இருக்கும்? 15-14 வருஷம் ஆகுது வாங்கி. 14 வருஷத்துக்கு மேலேயே ஆகுது. 14-15 வருஷம் ஆக போகுது. ஆனா ஒரு ரிப்பேர் ஆகல. உண்மையாவே சொல்றேன், இது ஃபர்ஸ்ட் டைம் ரிப்பேரே இப்பதான். ஆனா வந்து மாத்திரலாம். மௌலி வந்து சரி இதெல்லாம் செலவு நிறைய ஆகும் அப்படின்னு சொல்றதுக்காக மாத்திரலாம் ஐடியாவில் இருக்குது. போய் பார்க்க போறோம் இன்னைக்கு. போய் பார்த்துட்டு வந்துட்டு பார்த்து வாங்கலாமா, நல்லா இருக்குதா என்ன ரேட் எல்லாம் பார்க்கலாம். சரி பார்க்கலாம், பார்த்துட்டு வாங்கலாமா இல்ல இந்த ஃப்ரிட்ஜை ரிப்பேர் கொடுக்கலாமா அப்படிங்கறத அங்க போய் தான் முடிவு பண்ணலாம். நான் போய் பிளான் பண்ணி பார்த்துட்டு வரோம். ஓகே, பாய். இன்னும் பார்க்க புதுசு மாதிரியா தான் இருக்கு. ஆமாங்க, இந்த ஃப்ரிட்ஜ் கொடுக்க உண்மையாலுமே எனக்கு மனசே வரல. கொஞ்சம் கூட எனக்கு நல்லா இருக்கு இல்ல. ஆனா கொடுக்கலாம் அப்படிங்கிற இதே இல்ல. இன்னைக்கு 16 வருஷம் கூடவே இருந்துச்சு. அது ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது. நல்லா இருக்கு. நான் பாக்குறதுக்கு இன்னும் புதுசா வீடியோல பாக்கும்போது இன்னும் நல்லா இருக்கு. நல்லா இருக்குது. இவ்வளவு வருஷம் 16-17 வருஷம் ஆக போகுது. அப்போதான் சூப்பராவே இருக்குது. நல்லா மெயின் எல்லாம் நல்லா தான் வச்சிருந்தேன். எதனாலன்னு எனக்கே தெரியல, எதனால இப்படி ஆச்சுன்னே தெரியல. இந்த மாதிரி சூழ்நிலை எப்படி இப்படி நடந்ததுன்னே தெரியல. இல்ல உண்மையாவே தெரியல எப்படி இப்படி நடந்துச்சுன்னே தெரியல. நீ என்னமா ஏதோ கிரைம் நடந்தாப்ல பேசிட்டு இருக்க? உண்மையாவே என் ஃப்ரெண்ட்ஸ் கிரைம் மாதிரி தான். எனக்கு கிரைம் மாதிரியா? கிரைம் மாதிரி இல்ல, அந்த மாதிரி ஒரு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஒரே வருத்தமா இருக்குதுங்க, மனசெல்லாம் ஒரே புண்டாயிடுச்சுங்க. கீழே போயிட்டாங்க, ரெடி ஆயிட்டாங்க. ஓகேங்க அத்தை, பாய். மாமாவும் கிளம்பிட்டாங்க. பாய் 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 பாய். நானும் அம்மாவும் ஷோரூம் போனதுக்கப்புறம் அம்மா நேராக ஃப்ரிட்ஜை பார்க்குறதுக்காக அவங்க பாட்டுக்கு போனாங்க. நான் பின்னாடி வரேனா என்ன எதுவுமே எனக்கு கண்டுக்கவே இல்லை. அவங்க மைண்ட் ஃபுல்லாக ஃப்ரிட்ஜ் மாதிரியே இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் ஆல்ரெடி பிராண்டு என்ன ஃப்ரிட்ஜ் வாங்கணும் எல்லாமே சூஸ் பண்ணனால நாங்கள் போனோன்னு டக்குன்னு செலக்ட் பண்ணிட்டோம். அப்புறம் அங்கே வந்து ஸ்டாஃபும் ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணார். அப்புறம் நாங்கள் இந்த ஃப்ரிட்ஜை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு டெலிவரிக்கு ஓகே சொல்லிட்டோம். 2 டேஸில் டெலிவரி வந்துடும்னு சொன்னாங்க. அதே மாதிரி கரெக்டாக வந்துச்சு. சாம்சங்லேருந்து ஸ்டாஃப் வந்து அவங்களே இன்ஸ்டாலேஷனுக்காக தான் வந்து பண்ணாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணாங்க. எல்லாமே ஓப்பன் பண்ணிவிட்டு இன்ஸ்டாலேஷன் பண்ணி அவரும் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணார். எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. இந்த ப்ராடக்ட்டு நல்லாவே இருந்துச்சு. வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீசராக இருக்கும் மேடம். கீழே வந்து உங்களுக்கு ஃப்ரிட்ஜாக இருக்கும். இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா கீழே தான் லைட் இருக்கும், மேலே ஃப்ரீசரில் லைட் கொடுக்க மாட்டாங்க. லைட் இருக்காது. அதே மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் செட்டிங்ஸ் வந்து உள்ள கொடுத்துருக்க மாட்டாங்க, எல்லாமே வெளியே தான் இருக்கும். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் கியூப்ஸ் ட்ரை மேடம். ஐஸ் கியூப்ஸ் ஜஸ்ட் இது ஓப்பன் பண்ணிட்டு இதில் வாட்டரை மட்டும் ஸ்ப்ளிட் பண்ணிட்டு இதுக்குள்ள அப்படியே உள்ள வச்சுட்டு இது கீழே தான் வைக்கிற மாதிரி வரும். சரிங்களா? இது கீழே வச்சுட்டீங்கன்னா ஒரு 1.5 hour ஐஸ் ஃபார்ம் ஆயிடும். ஐஸ் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா ஜஸ்ட் ரிமூவ் பண்ணிங்கன்னா போதும். ஐஸ் கியூப்ஸ் வந்து கீழே வந்து விழுந்துடும். தட்டி எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஜஸ்ட் ரிமூவ் பண்ணீங்கன்னா ஐஸ் கியூப்ஸ் வந்து கீழே வந்து விழுந்துடும். இது வந்து எடுத்து ஈஸியாக இருக்கும். இது வந்து 10 years மோட்டர்ஸ் வாரண்டி மேடம், 1 year ஃப்ரிட்ஜ் வாரண்டி. இதுக்கு இன்பில்டாவே ஸ்டெபிலைசர் இருக்கு. இதுக்கு ஸ்டெபிலைசர் போட வேண்டிய அவசியமே கிடையாது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த சில ஃப்ரீசர்ல வந்து ஐஸ் ஃபார்மேஷன் உள்ள சைடுல எல்லாம் இந்த மாடல் அந்த ஐஸ்லாம் ஃபார்மேஷன் ஆகாது. நீங்க வைக்கிற லிக்விடான பொருள் மட்டும் தான் ஐஸ் ஃபார்ம் ஆகும். சைடுல ஐஸ் ஃபார்மேஷன் இருக்காது. பின்னாடி இந்த வாட்டர் ஸ்டோரேஜ் எடுத்து க்ளீன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது மேடம். இது வந்து ஆட்டோ டீப்ராஸ். ஃப்ரிட்ஜ்லாம் வந்துருச்சு, வந்து இன்ஸ்டாலேஷன்லாம் கொடுத்துட்டாங்க. இப்போ வந்துட்டு ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்கு 2 hours அப்புறம் தான் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நாம இப்போ பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? ஓப்பன் தி டோர். சூப்பரா இருக்கு. ஃப்ரீசர் சூப்பரா இருக்குது. இது வந்து ஐஸ் பாக்ஸ்.
இந்த வீடியோவில் அந்த இது தெரியுதுன்னு நினைக்கிறேன் எனக்கு நல்லா அந்த ஸ்னோ இதாக வருது. இந்த ஐஸ் பாக்ஸில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு ஆமாம் அதெல்லாம் அவரே எல்லாம் சொல்லிட்டாரு. திங்ஸ் மட்டும் எடுத்து வைமா. ஆமாம் இல்லை உங்கள்கிட்ட சொல்லலாம். நானும் தான் வீடியோ எடுத்தோமா. இப்போ சாக்லேட் வைக்கலாமா? ஃபஸ்ட்டு சாக்லேட் வைங்க. சூப்பர் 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 சாமாடா. லைட்டிங்கோட சூப்பராக இருக்குது. செம்மையாக இருக்குது. ஃப்ரிட்ஜ் நல்லா இருக்கு. லைட்டிங் சூப்பராக இருக்கு. சாக்லேட் எடுத்து வைக்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ரீசர்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. சாக்லேட் சூப்பர். கூல் ட்ரிங்க்ஸ் வச்சாச்சு. கூல் ட்ரிங்க்ஸ் வச்சிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து ஃப்ரூட்ஸ். என்னம்மா காமி? டிராகன். சரிம்மா. அம்மா வீடியோ பாரு, காசு எதுவும் கேட்க மாட்டாங்க யாரும். டிராகன் பழம். அப்புறம் ஆப்பிள் ஆரஞ்சு வாங்கிட்டு வந்து நீ வைக்கிறியா? நான் வைமா. நாங்க வந்துட்டு பழம்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட மாட்டோம். இப்போ ஃபர்ஸ்ட் பழம் ஸ்வீட்டு அப்புறம் இது ஜூஸ் இதெல்லாம் கொடுத்து ஃப்ரிட்ஜை வெல்கம் பண்ணி ஃப்ரிட்ஜை குசியாக்குறோம். நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க, நியூ கெஸ்ட், இன்னும் பல வருஷம் எங்களோட குப்பை கொட்டி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க இந்த பழம்லாம் வைக்கிறோம். ஆனா ஆக்சுவலி நாங்க வந்து வெளியில தான் வச்சு பழம்லாம் வச்சு சாப்பிடுவோம். ஓகே. எங்க ஃப்ரூட்ஸ்ல எங்க வச்சிருக்கேன் இதுமா. க்ளோஸ் பண்ணியாச்சு. ஆக்சுவலா உன் ஹைட் இருக்குமா ஃப்ரிட்ஜ்? பிரியா அந்த பக்கம் போய் ஒளிஞ்சுக்கோ. எனக்கு தெரிஞ்ச பிரியா மேலாம் பாத்திரம் கழுவு வரும்போதெல்லாம் இந்த பக்கம் என்ன அந்த பக்கம் தெரியாது நமக்கு. ஓகேமா. ஓ ஸ்வீட்டு அப்புறம் அலாரம்மா. கரெக்ட். ரொம்ப நேரம் ஓப்பன்ல இருக்குல்ல. மேடம் நீங்க பிராண்டோட நேம் யூஸ் பண்ணிக்கிறீங்க, அதனால நீங்க காப்பிரைட்ஸ் நீங்க கிளைம் பண்ண முடியாது. வச்சிருங்கம்மா. ஃபர்ஸ்ட் ஸ்வீட், நெக்ஸ்ட் கூல் ட்ரிங்க்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ மங்களகரமா ஃப்ரூட்ஸ் கொடுத்துட்டோம். இப்போ அடுத்து கடா வெட்டு மாதிரி முட்டை வச்சாச்சு. ஆக்சுவலா இந்த ஃப்ரிட்ஜில் இன்னொரு என்ன ஒரு ப்ளஸ்னா, ஃப்ரீசர்ல இன்கேஸ் நீ மட்டனோ ஃபிஷ்ஷோ எது வச்சினாலும் கறியாவே மீட்டாவே வச்சா ஸ்மெல் எங்கேயுமே ஸ்ப்ரெட் ஆகாது. எந்த ஸ்மெல்லுமே எங்கேயுமே ஸ்ப்ரெட் ஆகாது. நல்லா இருக்கும், ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு வாங்கியிருக்கோம். நீங்களும் பார்த்துட்டு சொல்லுங்க எங்க ஃப்ரிட்ஜ் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. ஓகே, எல்லாரும் பார்த்துட்டு சொல்லுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஃப்ரிட்ஜ் ஆனா உண்மையில பிடிச்சிருக்குது, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்குயா? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கலர் செமையா இருக்கு. ஆமா, கலர் சூப்பரா இருக்கு. அதே மாதிரி இந்த ஃப்ரண்ட்ல இருக்கிற அந்த கண்ட்ரோலும் செமையா இருக்கு. இந்த ஹீட் கூட கொஞ்சம் கம்மியாச்சு. அந்த ஹீட் ஆக்சுவலா இந்த எக் ட்ரே இருக்குல்ல, இது இத வந்து இத ரிமூவ் பண்ணிட்டு நம்ம ஆக்சுவலா இங்க கூட ஃபிக்ஸ் பண்ணலாம், அட்ஜஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி இந்த இதுல வந்துட்டு கீழே பாட்டம்ல ஃப்ரூட்ஸ் இது இருக்குல்ல, ட்ரே இருக்குல்ல, வெஜிடபிள்ஸ் எல்லாம் வைக்கிறதுல, இந்த இடத்துல கேப்ல இங்க எந்த ட்ரேயும் கிடையாது. ஸ்பேஸ் அப்படியே விட்டுருப்பாங்க. க்ளோஸ் பண்றதுக்கு யூசேஜுக்கு சூப்பரா இருக்கும். இங்க நல்ல பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இதுல நல்லா இருக்கு ஃப்ரிட்ஜ். அவங்க என்ன சொன்ன மாதிரி நமக்கு வேணும்னா இதையே நம்ம ஃப்ரிட்ஜா கூட கன்வர்ட் பண்ணிக்கலாம். அது வந்து எக்ஸ்ட்ரா வேணும், ஐஸ் தேவையில்ல, நிறைய வாங்கிட்டு வந்திருக்கோம் பொருள் அப்படிங்கும்போது இதுலயே வச்சுக்கலாம். நான் ஒரு பாக்கெட் அது திரும்ப சவுண்ட் வருது. க்ளோஸ் தி டோர். ஒரு மணி உண்மை அவங்க மாதிரி வாரு சவுண்ட் வருது. செமையா இருக்கு. சூப்பரா இருக்கு. அப்புறம் ஃப்ரிட்ஜ்ல என்ன? ஆமா, வீட்ல உள்ளே எல்லாம் காய போட்டு மழை வந்தனால உள்ளே காய போட்டாச்சுமா. பரவாயில்ல சிவுடு. அதனாலதான் போட்டோம். திடீர்னு மழை வந்தா மாடிக்கு போய் ஏறி எடுக்க முடியல. பின்னால ஓடவும் ஒடியாரவும் ரன்னிங் மாதிரி பண்ண வேண்டியதா இருக்குது. இது நெக்ஸ்ட் அந்த ஸ்டாண்ட் வாங்கிட்டா அதுல எல்லாம் போட்டோம். அதனாலதான் எடுத்து இன்னைக்கு கொடி. ஓகேமா, சரிம்மா. போட்டாச்சு.
நம்ம உறவுங்க எல்லாத்துக்கும் பாய் சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க. எங்க ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. சொல்லு. அதுக்கப்புறம் தேவ் ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம எல்லாத்துக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணுங்க, அப்பதான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வரும். ஓகே, தேங்க்யூ. தேங்க்யூ, பாய். Thank you, bye.